மாற்றி யோசி. ஆடை எனக்கு லா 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 10 லா. உயரமே லா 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 8 லா. மாற்றி யோசிங்க. ஆடை எனக்கு 10 லா. உயரமே எனக்கு 8 லா. ஆகவே ஆடை எனக்கு 10 உயரமே 8 சாப்பாடு மா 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 10 மா. மா மா 2 மா. வாங்கிட்டு போ. மாற்றி யோசிங்க. சாப்பாடு 10 மா. இருமா. வாங்கிட்டு போ. ரா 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 கேட்டது. ரா ரா தருகிறேன். ரா ரா 6 ரா கேட்டது. 2 ரா தருகிறேன். 6 ரா கேட்டது. 2 ரா தருகிறேன். கை கை சேர்ந்தால்தான் ஓசை வரும். மாற்றி யோசிங்க. 2 கை சேர்ந்தால்தான் ஓசை வரும்.